Today we going to see blood. Blood is the main circulatory medium in the human body. That is, human body la main circulatory medium blood தான். Okay, and blood is red in color. ஏன் red color இருக்குன்னா because of hemoglobin it is red in color. ஓகேங்களா? Now we going to see the components of blood. There are two main components in blood. First one is plasma, another one is formed cell. Formed cell na nothing but blood cell. ஓகேங்களா? இந்த blood cell எங்கே இருக்குன்னா plasma suspended இருக்கும். And plasma it is slightly alkaline. ஓகேங்களா? Plasma is slightly alkaline content and it has non-cellular substance. Non-cellular substance தான் இதில் இருக்குது plasmaல. And 55% of blood is plasma. It contains so many organic substances like protein, glucose, urea, enzymes, hormones, vitamins, minerals எல்லாமே plasmaல present ஆகி இருக்கு. And we going to see the division of blood. There are three types of blood: RBC, WBC and platelet. RBC is nothing blood, red blood corpuscles. RBC is nothing blood, red blood corpuscles. It is also called erythrocytes. RBC is also known as erythrocytes. WBC, white blood corpuscles or leucocyte. WBC is called white blood corpuscles or also called leucocyte. And platelet, blood platelet or thrombocytes. Blood platelet or thrombocytes. Next we are going to see the brief explanation of RBC. RBC is abundant in human body. நம்ம human bodyல அதிகமாக இருக்கிறது என்னன்னா RBC தான். RBC is formed in bone marrow. ஓகேங்களா? RBC is formed in bone marrow and it is red in color because of the respiratory pigment. ஆல்ரெடி நம்ம பார்த்துக்கோம், ஹீமோக்ளோபினால தான் ரெட் கலரில் இருக்குது. ஓகேங்களா? மெச்சூர்டு ஆர்பிசியில் வந்து ஆர்கனல்ஸும் நியூக்ளியஸும் இருக்காது. மெச்சூர்டு ஆர்பிசியில் வந்து ஆர்கனல்ஸும் நியூக்ளியஸும் இருக்காது. அண்ட் இந்த டயக்ராம் பார்க்கும்போதே தெரியும், இது பைகான்கேவ் அண்ட் டிஸ்க் ஷேப்பில் இருக்குது. ஓகேங்களா? பைகான்வே அண்ட் டிஸ்க் ஷேப்பில் இருக்குது. இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ஒன்லி 120 டேஸ் மட்டும்தான் இதோட லைஃப் ஸ்பேன். ஆர்பிசி வந்து மேஜராக எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, எதுக்காக இருக்கிற இதோட டியூட்டி என்ன அப்படின்னா, ஜஸ்ட் இட் டிரான்ஸ்போர்ட் ஆக்சிஜன் ஃப்ரம் லங்ஸ் டு டிஷ்யூ. லங்ஸ்லேருந்து எல்லா டிஷ்யூக்கும் ஆக்சிஜனை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணும். ஆர்பிசினா எரித்ரோசைட்ஸ்னு பார்த்துக்கோ. மோஸ்ட் ஆஃப் த ஹியூமன் பாடியில் அதிகமாக இருக்கிறது என்னென்னா ஆர்பிசி தான். ஆர்பிசி எங்கே ஃபார்ம் ஆகுது? போன் மேரோவில் ஃபார்ம் ஆகுது அண்ட் இட் இஸ் ரெட் இன் கலர் பிகாஸ் ஆஃப் த ஹீமோக்ளோபின். மெச்சூர்டு ஆர்பிசியில் வந்து செல் ஆர்கனல்ஸ் அண்ட் நியூக்ளியஸ் இருக்காது. அண்ட் இட் இஸ் பைகான்கேவ் அண்ட் டிஸ்க் ஷேப்டு. இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்திங்கன்னா ஒன்லி 120 டேஸ் தான் இதோட லைஃப் ஸ்பேன். அண்ட் மேஜர் ரோல், ஆர்பிசியோட மேஜர் ரோல் என்னென்னா, இது டிரான்ஸ்போர்ட் ஆக்சிஜனை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுது. எங்கன்னா லங்ஸ்லேருந்து எல்லா டிஷ்யூக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுது. ஓகேங்களா? WBC. WBC is white blood corpuscles. It is also called leucocytes. WBC மோஸ்ட்லி என்ன கலரில் இருக்குன்னா கலர்லெஸ்ஸாக இருக்கும். RBC வந்து ரெட் கலரில் இருக்குது. பட் WBC is கலர்லெஸ். இதுக்கு கலர் கிடையாது. அண்ட் இட் டு நாட் ஹாவ் ஹீமோக்ளோபின் அண்ட் நியூக்ளியேட் செல் கிடையாது. பிகாஸ் ஹீமோக்ளோபின் வந்து ப்ரோட்டீன் கண்டென்ட், ஸோ இட் ஹேஸ் ரெட் இன் கலர். பட் WBC வந்து கலர்லெஸ்ன்னு சொல்லியிருக்கோம். ஸோ ஹீமோக்ளோபின் இல்லை, அதே மாதிரி நியூக்ளியேட் செல்லும் இல்லை இருக்கும். ஓகேங்களா? அண்ட் ஒன் மோர் திங், RBC எங்கே ஃபவுண்ட் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்கோம், போன் மேரோவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். பட் WBC எங்கே இருக்குன்னா போன் மேரோ, ஸ்ப்ளீன், தைமஸ், லிம்ப் நோட்ஸ் இந்த நாலுலையும் இருக்குது. போன் மேரோ, ஸ்ப்ளீன், தைமஸ் அண்ட் லிம்ப் நோடு. ஓகேங்களா? தே ஆர் கேப்பபிள் ஆஃப் அமீபாய்டு மூமெண்ட். அமீபாய்டு மூமெண்ட்னா லொக்கோமோஷன், நாட் அ மூமெண்ட், இட் இஸ் லொக்கோமோஷனில் வந்து இன்வால்வ் ஆகும். ஓகேங்களா? அமீபாய்டு மூமெண்ட்டில் போகும். WBC வந்து மேஜராக 2 டைப்ஸாக வந்து டிவைட் பண்ணுறாங்க. ஒன் இஸ் கிரானுலோசைட்ஸ், அனதர் ஒன் இஸ் ஏ கிரானுலோசைட்ஸ். கிரானுலோசைட்ஸில் திருப்பி வந்து 3ஆக டிவைட் பண்ணுறாங்க: நியூட்ரோஃபில், இஸ்னோஃபில் அண்ட் பேசோஃபில். இதே வந்து ஏ கிரானுலோசைட்ஸை 2ஆக டிவைட் பண்ணுறாங்க: லிம்போசைட் அண்டு மோனோசைட். ஓகேங்களா? லிம்போசைட் அண்டு மோனோசைட். கிரானுலோசைட்ஸ் அண்ட் ஏ கிரானுலோசைட்ஸ். ஏ கிரானுலோசைட்ஸில் 3 டைப்ஸ், ஏ கிரானுலோசைட்ஸில் 2 டைப். இப்போ கிரானுலோசைட்ஸில் என்னென்னு பார்ப்போம். ஆக்சுவலாக கிரானுலோசைட்ஸ்னால் என்ன அப்படின்னா, சைட்டோபிளாசமில் கிரானுலட்ஸ். ஓகேங்களா? சைட்டோபிளாசமில் கிரானுலஸ் இருந்துச்சுன்னா அது வந்து கிரானுலோசைட்ஸ். அண்ட் இது வந்து நியூக்ளியஸ் எப்படி இருக்குன்னா இர்ரெகுலர் ஆர் லோப்டு ஷேப்பில் இருக்கும். மோஸ்ட்லி இந்த கிரானுலோசைட்ஸ் வந்து 3 டைப்ஸாக டிவைட் பண்ணிக்கோ: நியூட்ரோஃபில், அஸ்னோஃபில், பேசோஃபில். ஓகே. இந்த RBC வந்து ரெட் பிளட் கார்பசல்ஸ் மோஸ்ட்லி வந்து நம்ம பிளட்டில் வந்து மோஸ்ட் ஆஃப்
லியூக்கோசைட்ஸ் என்னவாக இருக்கும்னா ஆர்பிசியாக தான் இருக்கும். ஓகேங்களா, நார்மலாக எரித்ரோசைட்ஸ் தான் வந்து மோஸ்ட்லி நம்ம பிளட்டில் வந்து கவர் ஆகிருக்கும். அண்ட் டபிள்யூபிசி பார்த்தோமா, டபிள்யூபிசி எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட் ஃபைட் அகெயின்ஸ்ட் இம்யூன் சிஸ்டம். ஓகேங்களா, இட் பூஸ்ட் அவர் இம்யூன் சிஸ்டம். இன்ஃபெக்ஷனை வந்து ஃபைட் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகுறது தான் வந்து டபிள்யூபிசி. இந்த டபிள்யூபிசியில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து நியூட்ரோஃபில். கிரானுலோசைட்ஸில் 3 டைப்ஸ், அதில் ஃபஸ்ட்டு ஒன் நியூட்ரோஃபில். நியூட்ரோஃபில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப லார்ஜ் இன் சைஸாக இருக்கும். அண்ட் இட் ஹவ் 2 to 7 லோப்டு நியூக்ளியஸ் இருக்கும். 2 to 7 வந்து லோப்டு நியூக்ளியஸ் இருக்கும். அண்ட் திஸ் corpuscles வந்து 60 to 65% ஆஃப் லீகோசைட்ஸில் இருக்குது. டோட்டல் லீகோசைட்ஸில் வந்து 60 to 65% மெஜாரிட்டி ஆஃப் போர்ஷன் என்னவாக தான் இருக்கும், நியூட்ரோஃபிலாக தான் இருக்கும். அண்ட் சப்போஸ் இன்ஃபெக்ஷன் ஆர் இன்ஃப்ளமேஷன் இருக்கும்போது இந்த நம்பர் எப்படி ஆகும்னா இன்க்ரீஸ்ட் ஆயிரும். ஓகேங்களா, பிகாஸ் நியூட்ரோஃபில் இஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் இன்ஃபெக்ஷன் அண்ட் இன்ஃப்ளமேஷன். சப்போஸ் அந்த டைமில் ஏதோ இன்ஃபெக்ஷன் நடந்துச்சுன்னா என்ன ஆகும், அதிகமான நம்பர்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகும் டு எராடிகேட் த இன்ஃபெக்ஷன். ஓகேங்களா, நெக்ஸ்ட் வி கோயிங் டு சி எஸ்னோஃபில். எஸ்னோஃபில் அப்படின்னா என்ன, இட் ஹாஸ் எ பைலோப்டு நியூக்ளியஸ். 2 டைப் லோப்டு இருக்கும், பைலோப்டு நியூக்ளியஸ் இருக்கும். அண்ட் இட் 2 to 3% வந்து டோட்டல் லீகோசைட்ஸில் இருக்கும். பட் நார்மல் நியூட்ரோஃபில் என்ன பண்ணோம், 60 to 65% பார்த்தோம். பட் இது என்ன, எஸ்னோஃபில் வந்து 2 to 3% வந்து லீகோசைட்ஸில் இருக்கும். அண்ட் இதோட மெஜாரிட்டி ரோல் என்னன்னா அலர்ஜி அண்டு பேராசிட்டிக் இன்ஃபெக்ஷனுக்காக. ஓகேங்களா, அலர்ஜி அண்டு பேராசிட்டிக் இன்ஃபெக்ஷனுக்காக தான் எஸ்னோஃபில் இருக்குது. சப்போஸ் அலர்ஜியோ பேராசிட்டிக் இன்ஃபெக்ஷன் நம்மள பாடியில் க்ரியேட் ஆயிடுச்சுன்னா அப்போ என்ன ஆகும்னா எஸ்னோஃபில் ப்ரொடியூஸ் வந்து அதிகமாக இருக்கும். எஸ்னோஃபிலோட ப்ரொடக்ஷன் வந்து என்ன இருக்கும், அதிகமான நம்பர்ஸாக இருக்கும். அண்ட் பேசோஃபில் அப்படின்னா இது வந்து லோப்டு நியூக்ளியஸ் தான். ஆல்ரெடி பார்த்த மாதிரி லோப்டு நியூக்ளியஸ். இது பார்த்தோன்னா 0.5 to 1% இருக்கும். ஓகேங்களா, டோட்டல் லீகோசைட்ஸில் வந்து 0.5 to 1% இருக்கும். இது என்ன பண்ணுன்னா இன்ஃப்ளமேஷனுக்காக, இதோட மேஜர் ரோல் வந்து இன்ஃப்ளமேஷனுக்காக. ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு ஏ கிரானுலோசைட்ஸ் அப்படின்னா என்ன, நம்ம ஆல்ரெடி கிரானுலோசைட்ஸ் பார்த்தோம். கிரானுலோசைட்ஸ்னால் சைட்டோபிளாசமில் கிரானுலஸ் இருந்துச்சுன்னா அது கிரானுலோசைட்ஸ். இதுவே சைட்டோபிளாசமில் கிரானுலஸ் இல்லாட்டி தட் இஸ் ஏ கிரானுலோசைட்ஸ். ஏன்னா ஆப்சென்ட். ஓகேங்களா, கிரானுலஸ் வந்து ஆப்சென்ட்டாக இருக்கனால தான் இது வந்து ஏ கிரானுலோசைட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து மொத்தம் 2 டைப்ஸ் இருக்குது, லிம்போசைட்ஸ் அண்ட் மோனோசைட்ஸ். லிம்போசைட்ஸ், வாட் இஸ் லிம்போசைட்ஸ் அப்படின்னா என்ன, லிம்போசைட்ஸ் மேஜராக எதுக்காகனா 20 to 25% வந்து லிம்போசைட்ஸ் வந்து டோட்டல் லீகோசைட்ஸில் இருக்குது. ஓகேங்களா, செகண்ட் லார்ஜஸ்ட் பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து நியூட்ரோஃபில் 60 to 65% வந்து நியூட்ரோஃபில் தான் லீகோசைட்ஸில் வந்து மெஜாரிட்டி ரோல் வந்து ப்ளே பண்ணுறது. செகண்ட் மெஜாரிட்டி ரோல் எது ப்ளே பண்ணால் லிம்போசைட்ஸ். இது வந்து 20 to 25% வந்து போர்ஷன் இருக்கும். அண்ட் இது எதுக்காகனா ஆன்டிபாடிஸ்க்காக. ஓகேங்களா, சப்போஸ் நம்ம பாடியில் வந்து பாக்டீரியல் இல்லைனா வைரல் இன்ஃபெக்ஷன் நடந்துச்சுன்னா அப்போ வந்து ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக லிம்போசைட்ஸ் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு மோனோசைட்ஸ் வந்து இது ஆல்சோ வந்து அமீபாய்ட் இன் ஷேப். ஓகேங்களா, இது வந்து அமீபாய்ட் இன் ஷேப்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து 5 to 6% வந்து லீகோசைட்ஸ் இருக்குது. ஓகேங்களா, 5 to 6% வந்து மோனோசைட்ஸ் வந்து லீகோசைட்ஸில் இருக்குது. அண்ட் இது மேஜர் ரோல் என்ன, பாகோசைட்டிக் அண்ட் கேன் என்கல்ஃப் பாக்டீரியா. அந்த பாக்டீரியெல்லாம் மருந்து வச்சுக்கோங்க. அந்த பாக்டீரியெலாம் என்ன பண்ணும், ஜஸ்ட் என்கல்ஃப் பண்ணி கில் பண்ணியிருக்காங்கன்னா இந்த மோனோசைட் இருக்குது, ஜஸ்ட் வந்து என்கல்ஃப் பண்ணி அதை வந்து எராடிகேட் பண்ணுறது தான் மோனோசைட்டோட மேஜர் ரோல். நெக்ஸ்ட்டு பிளேட்லெட் ஆர் த்ரோம்போசைட்ஸ். இது வரைக்கும் என்னென்ன பார்த்துருக்கோம், ஆர்பிசி, டபிள்யூபிசி பார்த்தோம். இந்த லாஸ்ட் ஒன் வந்து பிளட் பிளேட்லெட். இந்த பிளட் பிளேட்லெட்டை வந்து த்ரோம்போசைட்ஸ் அப்படியே சொல்கிறாங்க. ஓகேங்களா, இது வந்து ரொம்ப ஸ்மாலாக இருக்கும், ஸ்மால் இன் சைஸ் அண்ட் ஆல்சோ கலர்லெஸ். டபிள்யூபிசி மாதிரி இதுவுமே கலர்லெஸ் தான் இருக்கும். இல்லை வந்து நியூக்ளியஸ் கிடையாது, இதுக்கெலாம் என்ன இருக்காது, நியூக்ளியஸ் கிடையாது. அண்டு டோட்டல் பிளேட்லெட்டோட கவுண்ட் வந்து 2,50,000 to 4 lakhs வரைக்கும் பிளேட்லெட் வந்து இருக்கும் பர் கியூபிக் மீட்டர். ஓகேங்களா, பர் கியூபிக் மீட்டரில் வந்து மில்லிமீட்டரில் வந்து ஆஃப் பிளட்டில் இருக்கும். பர் கியூபிக் மில்லிமீட்டர் ஆஃப் பிளட்டில் வந்து எவ்வளோ இருக்குன்னா 2,50,000 4 lakhs ஆஃப் பிளேட்லெட் வரைக்கும் இருக்கும். இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்திங்கன்னா 8 to 10 days மட்டும்தான். பிளேட்லெட்டோட லைஃப் ஸ்பேன் வந்து 8 to 10 days. பட் இதுவே ஆர்பிஸ்னா 120 days. ஓகேங்களா, இதோட மேஜர் ரோல், பிளட் பிளேட்லெட்டோட மேஜர் ரோல் என்ன பார்த்தா க்ளாட்டிங் ஆஃப் பிளட். சப்போஸ் நம்ம பாடியில் எங்கேயாச்சும் வந்து பிளட் வந்து அடிபட்டு பிளட் வந்து லாஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து ரத்தம் உறைஞ்சி போச்சு அப்படி சொல்லுவாங்க. பிளட் வந்து க்ளாட் ஆகிடும். பிளட் க்ளாட் ஆகுறதுனால என்ன ஆகும், திருப்பியும் வந்து பிளட் ஃப்ளோ இருக்காது. ஸோ வந்து எக்ஸஸ் ஆஃப் பிளட் வந்து வேஸ்ட் ஆகாமல் பிளட் க்ளாட்னால என்ன ஆகும், பிளட் வந்து
நம்மளுக்கு வந்து சேஃபாக இருக்கும். ஸோ தட் இஸ் வந்து clothing ஆஃப் blood. நம்மளுக்கு ஒரு இடத்துல அடிபட்டுச்சுன்னா அந்த இடத்துல வந்து பிளட் கிளாட் ஆகணும். கிளாட் ஆனால் தான் எக்ஸஸ் ஆஃப் பிளட் வந்து என்ன ஆகாது, நம்ம பாடி விட்டு வெளியே வராது. ஸோ அது மாதிரி யூஸ் பண்ணுறது ரோல் பண்ணுறது தான் வந்து பிளட் பிளேட்லெட். ஓகேங்களா, பிளட் பிளேட்லெட் நம்ம எக்ஸஸ் ஆஃப் பிளட் போச்சுன்னா நம்ம பாடியில் வந்து பாடி சஸ்டெயினாக இருக்காது. ஸோ மேஜர் ரோல் வந்து ப்ளே பண்ணுறது பிளட் பிளேட்லெட். ஓகேங்களா, மொத்தம் 3 டைப்ஸ் பார்த்தோம். ஆர்பிசி, டபிள்யூபிசி அண்டு பிளேட்லெட் பார்த்தோம். ஆர்பிசி இஸ் நத்திங் பட் red blood corpuscles and erythrocytes. WBC na white blood corpuscles or leucocyte, blood platelet or thrombocytes. RBC வந்து 120 days வரைக்கும் இது லைஃப் ஸ்பேன் இருக்குது. இதில் என்ன மேஜர் ரோல்னா போன் மேரோவில் வந்து ஃபார்ம் ஆகும் அண்ட் ரெட் இன் கலர். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு WBCனா white blood corpuscles ஆல்ரெடி பார்த்துருக்கோம். தேர் ஆர் 2 types, granulocytes, agranulocytes. granulocytesனா சைட்டோபிளாசமில் கிரானுலஸ் இருந்துச்சுன்னா தட் இஸ் கிரானுலோசைட்ஸ். இதுவே சைட்டோபிளாசமில் கிரானுலஸ் ஆப்சண்ட்டாக இருந்துச்சுன்னா தட் இஸ் ஏ கிரானுலோசைட்ஸ். கிரானுலோசைட்ஸ் இஸ் 3 types, நியூட்ரோஃபில், எஸ்னோஃபில் அண்ட் பேசோஃபில். அண்ட் ஏ கிரானுலோசைட்ஸ் இஸ் 2 types, மோனோசைட்ஸ் அண்ட் லிம்போசைட். அண்ட் பிளேட்லெட் பிளேட்டோட மேஜர் ரோல் என்ன அப்படின்னா clothing ஆஃப் பிளட்டை வந்து ஸ்டாப் பண்ணுறது தான். ஓகேங்களா, பிளட் கிளாட் டு ப்ரிவெண்ட் த clothing ஆஃப் பிளட், அவ்வளோதான் பிளட் பிளேட்லெட். இதோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 8 to 10 days. அவ்வளோதான் பிளட் லெசன் முடிஞ்சிச்சு. ஃபங்க்ஷன் ஆஃப் பிளட் நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் பிளட். நம்ம ஆல்ரெடி பிளட்டை பற்றி பார்க்கும்போது நம்ம என்ன சொல்லியிருக்கோன்னா பிளட்டில் வந்து நிறைய ஆர்கானிக் சப்ஸ்டன்ஸ் இருக்குதுன்னு பார்த்துருக்கோம். என்னென்ன ஆர்கானிக் சப்ஸ்டன்ஸ் வந்து பார்த்தோன்னா யூரியா, என்சைம்ஸ், ஹார்மோன்ஸ், ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா, அண்டு பிளட்டோட மேஜர் ரோல் என்ன அப்படின்னா ஜஸ்ட் இட் டிரான்ஸ்போர்ட் ஆக்சிஜன் ஃப்ரம் லங்ஸ் டு ஆல் த டிஷ்யூஸ். ஓகேங்களா, இந்த 2 பாயிண்ட் பார்த்தோம். இந்த 2 பாயிண்ட் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஃபங்க்ஷன் ஆஃப் பிளட்டில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் டிரான்ஸ்போர்ட் ஆஃப் ரெஸ்பிரேட்டரி கேஸஸை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக தான் பிளட் இருக்குது. ஆக்சிஜன் அண்டு CO2 வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக. செகண்ட் பாயிண்ட் வந்து டிரான்ஸ்போர்ட் ஆஃப் டைஜஸ்டட் ஃபுட் மெட்டீரியல்ஸ் டு த டிஃப்ரெண்ட் பாடி செல்ஸ். ஒரு பாடி செல் ஒரு ஃபுட்டை வந்து டைஜஸ்ட் பண்ணிவிட்டு எல்லா பாடி பார்ட்ஸுக்கும் வந்து சென்ட் பண்ணுறது. ஓகேங்களா, ஒரு ஃபுட் மெட்டீரியல்ஸை வந்து ஃபுல்லாக என்ன பண்ணிவிட்டு டைஜஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஹோல் பாடிக்கு சென்ட் பண்ணும். தேர்டு பாயிண்ட் வந்து டிரான்ஸ்போர்ட் ஆஃப் ஹார்மோன்ட்டை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக. ஃபோர்த்து ஒன் வந்து டிரான்ஸ்போர்ட் ஆஃப் நைட்ரோஜினியஸ் எக்ஸ்க்ரிட்டரி ப்ராடக்ட்ஸ் லைக் அமோனியா, யூரியா அண்ட் யூரிக் ஆசிட். ஓகேங்களா, அமோனியா, யூரியா அண்ட் யூரிக் ஆசிட் இதெல்லாம் வந்து எக்ஸ்க்ரிட்டரி ப்ராடக்ட்ஸ், வெளியே போகக்கூடியது. ஸோ அந்த எக்ஸ்க்ரிட்டரி ப்ராடக்ட்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது. அண்ட் இட் இஸ் இன்வால்வ்டு இன் ப்ரொடக்ஷன் ஆஃப் த பாடி அண்ட் டிஃபென்ஸ் அகேன்ஸ்ட் டிசீஸ். ஓகேங்க, WBC பார்த்தோமா, அதுதான் மேஜர் ரோல், ப்ரொடக்ஷன் ஆஃப் பிளட் பாடி அண்ட் டிஃபென்ஸ் அகேன்ஸ்ட் டிசீஸ். நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தோன்னா இட் ஆக்ட்ஸ் அஸ் பஃபர் அண்ட் ஆல்சோ ஹெல்ப்ஸ் இன் ரெகுலேஷன் ஆஃப் pH அண்ட் பாடி டெம்பரேச்சர். ஒரு பாடி டெம்பரேச்சர் வந்து நார்மலாக மெயின்டைன் பண்ணுறது, pH அண்ட் பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறது பிளட்டு தான். இட் மெயின்டைன்ஸ் ப்ராப்பர் வாட்டர் பேலன்ஸ் இன் த பாடி. நார்மல் பாடியில் இருக்க வாட்டர் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணும். ஓகேங்களா, மொத்தம் 7 பாயிண்ட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா ரெஸ்பிரேட்டரி கேஸஸ் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுது, டைஜஸ்டிவ் ஃபுட் மெட்டீரியல்ஸ் வந்து ஆல் ஓவர் த பாடி வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுது, அண்ட் ஹார்மோன்ஸை டிரான்ஸ்போர்ட் பண்ணுது, அமோனியா, யூரியா அண்ட் யூரிக் ஆசிடை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுது, அண்ட் நம்ம பாடியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. எதுலன்னா டிஃபென்ஸ் அகேன்ஸ்ட் டிசீசஸ் அல்லது நம்ம பாடியை ப்ரொடெக்ட் பண்ணுது. ப்ரொடெக்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும், pH அண்ட் பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுது. அதே மாதிரி வேறு என்ன மெயின்டைன் பண்ணுது, வாட்டர் பேலன்ஸையும் மெயின்டைன் பண்ணுது. மொத்தம் 7 பாயிண்ட்ஸு இந்த பிளட் டாப்பிக்கில் இருக்குது. I hope everyone understood this topic. If you have any doubt, please comment me. Thank you for listening.